திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டங்களில் அளவுக்கு அதிகமான மழை பெஞ்சனால நிலமை கைமீறி போயிட்டுருக்கு. அதனால் நம்மளுடைய பகுதிகளில் உள்ள மீனவர்கள் மீட்பு பணிக்கு போகிறதுக்காக போட்டுகளில் உள்ள வலைகளை கரையை இறக்கி வச்சுட்டு அந்த போட்டுகளில் மீட்பு பணி கொண்டு போகிறக்காண்டி தயார் பண்ணிகிட்ருக்காங்க. இப்போ போட்ட கடற்கரையிலேருந்து அப்படியே தூக்கிட்டு ரோட்டில் லாரி நிற்கிற இடத்துக்கு கொண்டு போகணும். அதுக்காக எல்லோரும் சேர்ந்து தூக்கிட்டு போகிறாங்க. தூரம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால இடையில கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறாங்க. மறுபடியும் எல்லோரும் சேர்ந்து போட்டை தூக்கிட்டு கிளம்பியாச்சு. நம்ம நைட்டோட நைட்டாக அவசரமாக கிளம்புறதுக்கு காரணமே நிலமை ஆல்ரெடி கைமீறி போயிடுச்சு. எல்லாருமே நியூஸில் பார்த்துருப்பீங்க.